நிம்மதி நிலைக்கும். இன்பத்தை தேடு, அனுபவி. உன் அனுபவம் இன்பத்தோடு துன்பத்தையும் துணைக்கு கூட்டி வரும். இன்பம் தானே தேடினோம், துன்பம் ஏன் வந்தது? யோசி, திரும்ப திரும்ப யோசி, காரணம் புரியும். பின் இன்பத்தை தேடுவது நின்று போகும், துன்பம் வருவதும் நின்று போகும். இன்பமும் துன்பமும் இல்லா நிலையில் நிலைக்கும் நிம்மதி, நிலைக்கும் அமைதி. பிறப்பும் இறப்பும். எண்ணத்திற்கே பிறப்பும் இறப்பும், ஆசைக்கே பிறப்பும் இறப்பும், செயலுக்கே பிறப்பும் இறப்பும், விளைவுக்கே பிறப்பும் இறப்பும், உடம்புக்கே பிறப்பும் இறப்பும். எனக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. 2 வகை இன்பம். எதற்கும் ஒரு விலை உண்டு. எல்லா இன்பத்திற்கும் அதன் தன்மைக்கேற்ப ஒரு விலை உண்டு. துன்பமே இன்பத்திற்கான விலை. இன்பம் 2 வகைப்படும். ஒன்று நல்ல இன்பம், மற்றொன்று கெட்ட இன்பம். இந்த இரண்டுமே நாம் அனுபவிக்கும் இன்பமே. எது நல்ல இன்பம்? எந்த இன்பம் அனுபவிக்க துன்பமான விலையை முன்னமேயே கொடுத்து பின் அனுபவிக்கும் இன்பம், அது நல்ல இன்பம். உழைப்பை தந்து பின் ஊதியம் பெறுவது நல்ல இன்பம். எந்த இன்பம் அனுபவித்த பின் துன்பமான விலையை வருந்திக் கொடுக்கிறோமோ அது கெட்ட இன்பம். தவறான உறவில் இன்பம் அடைந்து பால்வினை நோயால் பதறி துடிப்பது கெட்ட இன்பம். நல்ல இன்பம் அனுபவி, கெட்ட இன்பத்தை முழுமையாக விளக்கு. நானே, அனைத்தும் நானே. உருவும் நானே, அருவும் நானே, அருவுருவும் நானே. உலகமும் நானே, உலகின் ஆற்றலும் நானே. இருப்பும் நானே, தோற்றமும் நானே, மறைப்பும் நானே. ஒளியும் நானே, அமைதியும் நானே. ஒளியும் நானே, இருளும் நானே. மண்ணும் நானே, கல்லும் நானே. செடியும் நானே, கொடியும் நானே. மரமும் நானே, உரமும் நானே. புல்லும் நானே, புழுவும் நானே. பூச்சியும் நானே, பறவையும் நானே. மீனும் நானே, பாம்பும் நானே. வீட்டில் வளரும் பிராணியும் நானே. காட்டில் திரியும் விலங்கும் நானே. விலங்காய் காட்டில் அலைவதும் நானே. மனிதனும் நானே, தேவனும் நானே. புனிதனும் நானே, புலையனும் நானே. மலையும் நானே, மடுவும் நானே. உயர்வும் நானே, தாழ்வும் நானே. நீந்துவதும் நானே, தவழ்வதும் நானே. நடப்பதும் நானே, ஓடுவதும் நானே. குதிப்பதும் நானே, தள்ளாடுவதும் நானே. மலையின் சிகரமும் நானே, பள்ளத்தாக்கும் நானே. நிலமும் நானே, நீரும் நானே. ஆறும் நானே, கடலும் நானே. நெருப்பும் நானே, காற்றும் நானே. ஆகாயமும் நானே, நிற்பதும் நானே. படுத்து கிடப்பதுவும் நானே, சடமாய் இருப்பதும் நானே. அசைவதும் நானே, மாறும் மனமும் நானே. அழியா உயிரும் நானே, அழியும் உடலும் நானே. இனிப்பும் நானே, கசப்பும் நானே. கரிப்பும் நானே, காரமும் நானே. துவர்ப்பும் நானே. மகிழ்வும் நானே, வருத்தமும் நானே. சிரிப்பும் நானே, அழுகையும் நானே.
அடிப்பதும் நானே, அணைப்பதும் நானே. உண்மையும் நானே, பொய்யும் நானே. நல்லதும் நானே, கெட்டதும் நானே. பார்வையும் நானே, பார்க்கும் கண்ணும் நானே. பார்ப்பதும் நானே, பார்க்கப்படும் பொருளும் நானே. கேட்கும் திறனும் நானே, கேட்கும் செவியும் நானே. கேட்பதும் நானே, கேட்கப்படும் சத்தமும் நானே. நாவின் சுவையும் நானே, சுவைக்கும் நாக்கும் நானே. சுவையும் நானே, சுவைப்பதும் நானே. சுவைக்கப்படும் உணவும் நானே. வாய் பேசும் மொழியும் நானே, வாழ்த்துகின்ற வாயும் நானே. பேசப்படும் பேச்சும் நானே, பேசுவதும் நானே. மூக்கின் சுவாசமும் நானே, சுவாசிக்கும் மூக்கும் நானே. சுவாசிப்பதும் நானே, மூச்சுக்காற்றும் நானே. எரிக்கும் சூரியனும் நானே, குளிர் தரும் சந்திரனும் நானே. சுழலும் கிரகங்களும் நானே, நட்சத்திர கூட்டமும் நானே. வானில் செல்லும் ராக்கெட்டும் நானே, வந்து விழும் விண்கற்களும் நானே. பிரம்மனும் நானே, திருமாலும் நானே. ருத்ரனும் நானே, மகேஸ்வரனும் நானே. சதாசிவனும் நானே, சச்சிதானந்தமும் நானே. சிவத்தின் உருவாம் சக்தியும் நானே, சக்தியின் அறிவான சிவமும் நானே. எல்லா சாதியும் நானே, எல்லா மதமும் நானே. எல்லா மொழியும் நானே, எல்லா நாடும் நானே. எல்லா உலகும் நானே, எல்லா பிரபஞ்சமும் நானே. ஆக்கமும் நானே, ஊக்கமும் நானே. உண்ணும் உணவும் நானே, உடுத்தும் உடையும் நானே. கொடுக்கும் கரமும் நானே, எடுக்கும் கையும் நானே. பேச்சாளியும் நானே, ஊமையும் நானே. உம்மனா மூஞ்சியும் நானே, மலர்ந்த முகமும் நானே. பற்றும் நானே, வெறுப்பும் நானே. கொடையாளியும் நானே, கொடுமைக்காரனும் நானே. ஆத்திகனும் நானே, நாத்திகனும் நானே. ஞானியும் நானே, முட்டாளும் நானே. நல்லவனும் நானே, தீயவனும் நானே. ஏமாளியும் நானே, ஏமாற்றுபவனும் நானே. லஞ்சம் தருபவனும் நானே, லஞ்சம் பெறுபவனும் நானே. சாந்த சொரூபியும் நானே, சத்ரு கோபியும் நானே. சோம்பேறியும் நானே, சுறுசுறுப்பானவனும் நானே. நெட்டையும் நானே, குட்டையும் நானே. கருப்பும் நானே, வெளுப்பும் நானே. மாநிறமும் நானே, ஆணும் நானே, பெண்ணும் நானே, அழியும் நானே. குழந்தையும் நானே, சிறுவனும் நானே. இளைஞனும் நானே, கிழவனும் நானே. நொண்டியும் நானே, ஊமையும் நானே. குருடனும் நானே, செவிடனும் நானே. குறையில்லா மனிதனும் நானே, குறையுள்ள மனிதனும் நானே. சுகவாசியும் நானே, துன்பப்படுபவனும் நானே. வள்ளலும் நானே, கருமியும் நானே. இளமையும் நானே, முதுமையும் நானே. நோயும் நானே, நோயாளியும் நானே. நோய்க்கு மருந்தும் நானே, மருத்துவனும் நானே. நோயை தருபவனும் நானே, நோயை தீர்ப்பவனும் நானே. சக்தியும் நானே, பக்தியும் நானே. முக்தியும் நானே, புத்தனும் நானே. சித்தனும் நானே, பித்தனும் நானே. காலையும் நானே, மாலையும் நானே. இரவும் நானே, பகலும் நானே. கோடையும் நானே, குளிரும் நானே. வாடையும் நானே, வசந்தமும் நானே. பிச்சை எடுப்பவனும் நானே, பிச்சை கொடுப்பவனும் நானே. எச்சிலும் நானே, பீழையும் நானே. ரசமும் நானே, இரத்தமும் நானே. மஜ்ஜையும் நானே, எலும்பும் நானே. சதையும் நானே, நரம்பும் நானே. நகமும் நானே. ஆணின் சுக்கிலமும் நானே, பெண்ணின் ஸ்ரோணிதமும் நானே. உணர்ச்சியும் நானே, மலர்ச்சியும் நானே. எழுச்சியும் நானே, புணர்ச்சியும் நானே. மகிழ்ச்சியும் நானே, வீழ்ச்சியும் நானே. தளர்ச்சியும் நானே, சோர்வும் நானே. வருத்தமும் நானே. கலப்பால் உண்டாகும் பிண்டமும் நானே. உயிர் வர மாறும் கருவும் நானே.
பிறந்திட வளரும் சிசுவும் நானே, மண்ணில் பிறக்கும் சேயும் நானே, சேயுடன் பிறக்கும் தாயும் நானே, ஆசையும் நானே, அவஸ்தையும் நானே, வெற்றியும் நானே, தோல்வியும் நானே, லாபமும் நானே, நட்டமும் நானே, மூலமும் நானே, முடிவும் நானே, பிரிவும் நானே, உறவும் நானே, விதையும் நானே, விதைக்குள் உறங்கும் மரமும் நானே, முளைவிட்ட செடியும் நானே, வளர்ந்துவிட்ட மரமும் நானே, மரத்தில் பூத்த பூவும் நானே, காயும் நானே, கனியும் நானே, கனிக்குள் இருக்கும் விதையும் நானே, உணர்வும் நானே, உணர்வின்மையும் நானே, இரக்கமும் நானே, அரக்கத்தனமும் நானே, அடக்கமும் நானே, ஆணவமும் நானே, அமிர்தமும் நானே, விடமும் நானே, பிறப்பும் நானே, இறப்பும் நானே, சிறப்பும் நானே, வறுமையும் நானே, சீரும் நானே, சீர்கேடும் நானே, கெடுக்கும் ஆணும் நானே, கெடுக்கப்படும் பெண்ணும் நானே, உணவாக போகும் உயிரும் நானே, உணவை உண்ணும் உயிரும் நானே, வாய்க்குள் உணவாய் போவதும் நானே, கழிவான மலமாய் வருவதும் நானே, தோள் தரும் நண்பனும் நானே, தொல்லை தரும் பகைவனும் நானே, தாயும் நானே, தந்தையும் நானே, உறவும் நானே, பகையும் நானே, நீதியும் நானே, நேர்மையும் நானே, தவறும் நானே, தப்பும் நானே, நிறையும் நானே, குறையும் நானே, வாதியும் நானே, பிரதிவாதியும் நானே, வக்கீலும் நானே, சாட்சியும் நானே, நீதியும் நானே, நீதிபதியும் நானே, நீதிமன்றமும் நானே, தீர்ப்பும் நானே, தீர்ப்பு தந்த தண்டனையும் நானே, விடுதலையும் நானே, பார்க்கும் அனைத்தும் நானே நானே, கேட்கும் அனைத்தும் நானே நானே, மனிதனின் இன்பமும் நானே, மனிதனின் துன்பமும் நானே, இயங்கும் உடலும் நானே, இறந்தபின் பிணமும் நானே, அலைமகளும் நானே, மலைமகளும் நானே, கலைமகளும் நானே, குலமகளும் நானே, விளைமகளும் நானே, கொல்லும் புலியும் நானே, கொலையாகும் மானும் நானே, மாட மாளிகையும் நானே, மண்மேடும் நானே, கூட கோபுரமும் நானே, குப்பை கூலமும் நானே, ஜொலிக்கும் வைரமும் நானே, கரித்துகளும் நானே, கோவிலும் நானே, சுடுகாடும் நானே, உலாவரும் சித்தரும் நானே, அலைகின்ற பேயும் நானே, சிலையும் நானே, சிலையில் தெரியும் கடவுளும் நானே, இயற்கையும் நானே, இடியும் நானே, மின்னலும் நானே, மேகமும் நானே, மேகம் தரும் மழையும் நானே, மழை தரும் நீரும் நானே, நீர் தரும் ஆறும் நானே, மின்சாரமும் நானே, சம்சாரமும் நானே, நீயும் நானே, நானும் நானே, அவனும் நானே, அவளும் நானே, அதுவும் நானே, எதுவும் நானே, புதியதும் நானே, பழையதும் நானே, எண்ணும் நானே, எழுத்தும் நானே, கண்ணும் நானே, கருத்தும் நானே, சொல்லும் நானே, சொல்லின் ஓசையும் நானே, ஓசை தரும் செய்தியும் நானே, செய்தி நிகழ்த்தும் செயலும் நானே, குருவும் நானே, சீடனும் நானே, குரு தரும் தீட்சையும் நானே, தீட்சை தரும் அனுபவமும் நானே, பெருமையும் நானே, சிறுமையும் நானே, பேதைமையும் நானே, பேரறிவும் நானே, தாமரை இலையும் நானே, அதை தாங்கும் தண்ணீரும் நானே, இலைக்கும் நீருக்கும் இடையே உள்ள தொட்டும் தொடாத உறவும் நானே, பட்டும் படாத இயல்பும் நானே, கொட்டும் தேனியும் நானே, தேனீ தரும் தேனும் நானே, தேனின் சுவையும் நானே, தீண்டும் பாம்பும் நானே, பாம்பு கக்கும் விடமும் நானே, விடத்தின் மருத்துவ குணமும் நானே, நீந்தும் மீனும் நானே, மீன் தின்னும் அழுக்கும் நானே, மீனை பிடிப்பவனும் நானே, மீன் கறியை சமைப்பவனும் நானே, மிச்சமின்றி உண்பவனும் நானே, கடலும் நானே, கடலின் அலையும் நானே, அலையில் வரும் நுரையும் நானே, நுரைக்குள் இருக்கும் காற்றும் நானே, காற்றெழுப்பும் ஓசையும் நானே, ஓசையில்லா நிசப்தமும் நானே, உயிரை உருவாக்கும் கருவறையும் நானே,
உயிரை எடுக்கும் தூக்குக் கயிறும் நானே. உணவின் வாசல் வாயும் நானே. பார்வையின் வாசல் கண்ணும் நானே. ஓசையின் வாசல் செவியும் நானே. உயிரின் வாசல் மூக்கும் நானே. உணர்வின் வாசல் உடலும் நானே. மகிழ்வின் வாசல் கருவறை நானே. மலத்தின் வாசல் எருவாயும் நானே. மகிழ்வின் வாசல் கருவாய் நானே. மலத்தின் வாசல் எருவாயும் நானே. இயற்கையின் உன்னத படைப்பு நானே. இயற்கையின் பிரம்மாண்டமும் நானே. இயற்கையின் வினோதமும் நானே. இயற்கையின் விபரீதமும் நானே. எரிமலையும் நானே. தீமழையும் நானே. சுனாமியும் நானே. சுடர்விடும் ஒளியும் நானே. பொய்ப்பொருளும் நானே. மெய்ப்பொருளும் நானே. பொருளுள் இருக்கும் அறிவும் நானே. விரிந்து வெளியில் கிடப்பதும் நானே. சுருங்கி ஒடுங்கி மறைந்ததும் நானே. எல்லாமும் நானே. எப்போதும் இருப்பது நானே. எல்லாவிடத்தும் இருப்பது நானே. இதுவரையில் இருக்கும் அனைத்தும் நானே. இனி வரப்போகும் அனைத்தும் நானே. என்னுள் இருக்கும் இருப்பைத் தவிர புதிதாய் ஏதும் வருவதற்கில்லை. அல்லல் மிகுந்த உடல்சார் வாழ்வில் இருமை நிரந்தரம். இருமை நிரந்தரம். இன்பம் இருந்தால் துன்பமும் இருக்கும். பிறப்பு இருந்தால் இறப்பும் இருக்கும். நாணயத்துக்கு இருபக்கம். அதுபோல் மும்மலம் கடந்த உடல்சார் வாழ்வில் இருமை அனுபவம் இருந்து கொண்டே இருக்கும். அதை மாற்ற நினைப்பது பேதமை. அது மாறும் என நினைப்பது அறியாமை. உடலை மறந்து உள்ளே நிலைத்தால் அகத்தில் ஒளிரும் ஆன்ம ஒளி காணலாம். ஆன்ம தரிசனம் இருமையை போக்கும். ஆன்ம தரிசனம் ஒருமையைச் சேர்க்கும். ஒருமை உற்ற மனதில் அனைத்தும் அவனே. அனைத்தும் அவனுடையது. அனைத்தையும் அவனே ஆட்டுவிக்கிறான் என்ற ஞானம் பிறக்கும். ஞானம் பிறந்த மனதுக்கு நான், நீ, அவன், அவள், அது என்ற பேதமில்லை. எல்லாம் ஒன்றே. எல்லாமாயிருப்பது அவனே. எல்லாம் அவனுள் அடக்கம் என்ற பேருண்மை புரியும். அவனே நான், நானே அவன் எனும்போது எல்லாம் அவனுள் அடக்கம் என்பதால் அவனை தவிர பிரிதொன்றில்லை. எல்லாம் அவனுள் அடக்கம் என்பதால் எந்த ஆசையும் எனக்கு இல்லை. எனக்கு ஆசை இல்லை என்பதால் எனக்கு ஏதும் தேவைகள் இல்லை. எனக்கு தேவை இல்லை என்பதால் எனக்கு எந்த கவலையும் இல்லை. எந்த கவலையும் இல்லை என்பதால் எனக்கு கோபம் வருவது இல்லை. எனக்கு கோபம் இல்லை என்பதால் எனக்கு எதிரிகள் யாரும் இல்லை. எனக்கு எதிரிகள் இல்லை என்பதால் எனக்குள் வஞ்சம் கொஞ்சமும் இல்லை. எனக்குள் வஞ்சம் இல்லை என்பதால் எந்தன் முகத்தில் சோகம் இல்லை. முகத்தில் சோகம் இல்லை என்பதால் அகத்தில் சோகம் இல்லை. அகத்தில் சோகம் இல்லை என்பதால் அமைதி என்னை ஆட்கொள்கிறது. அமைதி என்னை ஆட்கொண்டதனால் ஆன்மா அங்கே பிரகாசிக்கிறது. ஆன்மா என்னுள் பிரகாசிப்பதால் அனைத்தும் என்னுள் அடங்கியே இருக்கிறது. எல்லாம் என்னுள் அடக்கம் என்பதால் என்னைத் தவிர பிரிதொன்றில்லை. பிண்டமும் நானே. பேரண்டமும் நானே. அனைத்தும் நானே. அனைத்தும் நானே.
இன்பத்தை முழுமையாக விளக்கு. நானும் குகனும். நானும் குகனும் ஒன்றல்ல. நான் வேறு, குகன் வேறு. நான் உயிர், நான் ஆன்மா. நான் அழிவில்லாதவன், நான் பிரிக்க முடியாதவன். நான் எங்கும் இருப்பவன், நான் எப்போதும் இருப்பவன். நான் எல்லாமாகவும் இருப்பவன். நான் உடலின் மனதின் எஜமானன். நான் ஆன்மா என்பதால் எனக்கு உணவு தேவைகள் இல்லை, எனக்கு உறைவிட தேவைகள் இல்லை, எனக்கு பாலுணர்வு தேவைகள் இல்லை, எனக்கு ஆணவம் இல்லை, எனக்கு கண்மம் இல்லை, எனக்கு மாயை இல்லை, எனக்கு இன்பமும் இல்லை, துன்பமும் இல்லை. நான் ஏகாந்தி. நான் தனித்தும் இருப்பேன், எல்லாவற்றிலும் இணைந்தும் இருப்பேன். நான் இல்லாத இடமே இல்லை. நான் இல்லை என்பது இல்லாதவன், எல்லோர்க்கும் ஈபவன். நான் விருப்பு வெறுப்பில்லாதவன். குகன் வெறும் உடல். அவனை தனியாக பார்த்தால் அவன் வெறும் சடம். நான் அவனிடம் இருந்தால் மட்டுமே அவனால் இயங்க முடியும். குகன் மனதின் அடிமை. குகன் நிலையான புத்தி இல்லாதவன். குகன் புலன்களின் அடிமை. குகன் சுகத்தையே தேடும் மாயை. குகன் அழியக்கூடியவன். குகன் உயிரின் அடிமை. குகன் உயிரின் கருவி. கருவி இயங்க எரிபொருள் தேவை. அதுபோல் குகன் இயங்க உணவும் நீரும் தேவை. மின்கருவி இயங்க மின்சாரம் தேவை. அதுபோல் குகன் இயங்க பிராணவாயு தேவை. ஐம்புலன்களால் ஆக்கப்பட்டிருப்பதால் குகனால் பேசாமல் இருக்க முடியாது. குகனால் கேட்காமல் இருக்க முடியாது. குகனால் பார்க்காமல் இருக்க முடியாது. குகனால் மூச்சு விடாமல் இருக்க முடியாது. குகனால் துணையில்லாமல் இருக்க முடியாது. குகனுக்கும் அமைதிக்கும் வெகு தூரம். குகனுக்கு விருப்பு வெறுப்புண்டு. குகனுக்கு ஆசை உண்டு. அதனால் குகனின் செயல்கள் அனைத்தும் இன்பம் தேடுவதாகவே இருக்கும். இன்பம் பெற அவன் எதையும் செய்வான். இன்பம் காணும் முயற்சியில் அவன் இருப்பதை அனுபவிக்க மாட்டான். பறப்பதை பிடிக்கவே அலைவான். மண்ணையும் பெண்ணையும் பொன்னையும் பொருளையும் மேலும் மேலும் சேர்ப்பதற்காக அவன் நாயாய் அலைவானே தவிர ஒரு பிச்சைக்காரன் பெறும் சுகத்தை கூட குகன் அனுபவிக்க மாட்டான். அதனால் குகன் இன்ப துன்பத்தாலும் அலைக்கழிக்கப்பட்டு கொண்டேயே இருப்பான். எனக்கு மேலே போக விருப்பம், குகனுக்கோ கீழே போக விருப்பம். எங்களுக்கிடையே எப்போதுமே போராட்டம்தான். பிடிக்காத கணவன் மனைவி குழந்தைகளுக்காக வாழ்வது போல் நானும் குகனும் வினையை அனுபவிக்கவே வாழ்கிறோம். எனக்கு குகனை பிடிக்கவில்லை. நான் விரும்பும் வண்ணம் அவன் இல்லை. குகனுக்கு என்னை பிடிக்கவில்லை. ஆயினும் அவனால் என்னை விட முடியவில்லை. நானும் குகனும் ஒத்து வாழவும் முடியாமல், பிரிந்து வாழவும் முடியாமல் ஒரு திரிசங்கு சொர்க்கத்தில் வாழ்கிறோம். யாராவது குகனுக்கு அறிவுரை சொல்வார்களா? உலக வாழ்வு போதும், இனியாவது உண்மையான வாழ்வு வாழ்வாயாக என்று. சுயநலமாக வாழ்ந்தது போதும், இனியாவது பொதுநலமாக வாழ்வாயா என்று. பொருள் தேடியது போதும், இனியாவது அருளை தேடுவாயாக என்று. இன்பம் அனுபவித்ததெல்லாம் போதும், இனியாவது பிறர்க்கு இன்பம் தருவாயாக என்று. உலகில் இருந்து எடுத்ததெல்லாம் போதும், இனியாவது உலகுக்கு கொடுப்பாயாக என்று. பிறரை வருத்தியதெல்லாம் போதும், இனியாவது பிறருக்கு வள்ளலாய் உதவுவாய் என்று. மக்கள் உன்னை சபித்ததெல்லாம் போதும், இனியாவது
மக்கள் வாழ்த்தும்படி வாழ்வாயாக என்று. குகன் மாறுவானா? மாறினால் நல்லது. எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஏகாந்த வாழ்வுக்கு மாறினால் நல்லது. மெய்ப்பொருளை நாடினால் நல்லது. மெய்ப்பொருளில் கலந்தால் நல்லது. இல்லாவிட்டால் இவனோடு இத்தனை காலம் வாழ்ந்து என்ன சுகத்தைக் கண்டேன் என்று பயனற்று புலம்பும் மனைவியைப் போல் ஆன்மாவாகிய நான் வெறுமனே புலம்பிக் கொண்டிருக்க மாட்டேன். புதிய வாழ்வு பெற குகனுக்கு விவாகரத்து தந்து அவனை சடமாக்கி எனக்கு விடுதலை தேடிக்கொள்வேன். பற்று வைத்து பட்டதெல்லாம் போதும். பயனற்ற இந்த வாழ்வுச் சிறை எனக்கு இனி வேண்டாம். நான் வேறு, குகன் வேறு. நான் குகனாக இருக்க விரும்பவில்லை. நான் நானாகவே இருக்க விரும்புகிறேன். நான் நானாக இருக்க ஒரே வழி விடுதலை, குகனிடமிருந்து விடுதலை. அந்த நாள், சுகமான அந்த இனிய நாள், குகனை விட்டு நான் பிரியும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. நானும் குகனும் ஒன்றல்ல. நான் வேறு, குகன் வேறு. இரண்டு வகை இன்பம். எதற்கும் ஒரு விலையுண்டு. எல்லா இன்பத்திற்கும் அதன் தன்மைக்கேற்ப ஒரு விலை உண்டு. துன்பமே இன்பத்திற்கான விலை. இன்பம் இரண்டு வகைப்படும். ஏன் எல்லோருமே வருந்துகிறார்கள்? நொண்டி கால் இல்லையே என்று வருந்துகிறான். கால் இருப்பவன் செருப்பு இல்லையே என்று வருந்துகிறான். செருப்பு இருப்பவன் நல்ல செருப்பாக இல்லையே என்று வருந்துகிறான். குருடன் பார்வை இல்லையே என்று வருந்துகிறான். பார்வை இருப்பவன் தான் அழகாயில்லையே என்று வருந்துகிறான். அழகாயிருப்பவன் தான் வசதியாக இல்லையே என்று வருந்துகிறான். செவிடன் கேட்க முடியவில்லையே என்று வருந்துகிறான். கேட்க முடிந்தவன் இனியவை கேட்க முடியவில்லையே என்று வருந்துகிறான். இனியவை கேட்க முடிந்தவன் எப்போதும் கேட்க முடியவில்லையே என்று வருந்துகிறான். ஊமை பேச முடியவில்லையே என்று வருந்துகிறான். பேச முடிந்தவன் உண்மை பேச முடியவில்லையே என்று வருந்துகிறான். உண்மை பேச முடிந்தவன் வாழ்வில் உயர முடியவில்லையே என்று வருந்துகிறான். எந்த ஊனமும் இல்லாத மனிதன் வாழ்வு இன்பமாக இல்லையே என்று வருந்துகிறான். இன்பமாக இருப்பவன் அடுத்தவனைப் போல் இன்பமாக இல்லையே என்று வருந்துகிறான். அடுத்தவனோ இவனைப் போல் இன்பமாக இல்லையே என்று வருந்துகிறான். கூழுக்கு உப்பு இல்லையே என்று வருந்துகிறான் ஒருவன். பாலுக்கு சர்க்கரை இல்லையே என்று வருந்துகிறான் ஒருவன். மேலுக்கு சட்டை இல்லையே என்று வருந்துகிறான் ஒருவன். சட்டை பட்டாக இல்லையே என்று வருத்தப்படுகிறான் ஒருவன். நடக்க கால் இருப்பவன் ஓட்ட சைக்கிள் இல்லையே என்று வருத்தப்படுகிறான். சைக்கிள் இருப்பவன் ஸ்கூட்டர் இல்லையே என்று வருத்தப்படுகிறான். ஸ்கூட்டர் இருப்பவன் கார் இல்லையே என்று வருத்தப்படுகிறான். கார் வைத்திருப்பவன் லேட்டஸ்ட் காராக இல்லையே என்று வருத்தப்படுகிறான். கார் வைத்திருப்பவனோ சொந்தமாக கப்பல் இல்லையே, சொந்தமாக விமானம் இல்லையே, சொந்தமாக ரயில் இல்லையே என்று வருத்தப்படுகிறான். இப்படி எல்லோருமே வருத்தப்படுகிறார்கள். ஊருக்கு போக பேருந்து பிடிக்க ஓடுபவன் முதலில் பேருந்து கிடைக்க வேண்டுமே என்று கவலைப்படுகிறான். பேருந்தை பார்த்ததும் பேருந்தில் இடம் கிடைக்க வேண்டுமே என்று கவலைப்படுகிறான். பேருந்துக்குள் நுழைந்ததும் உட்கார இடம் கிடைக்க வேண்டுமே என்று கவலைப்படுகிறான். உட்கார இடம் கிடைத்ததும் பேருந்தின் நடுவில் இடம் கிடைக்க வேண்டுமே என்று கவலைப்படுகிறான். பேருந்தின் நடுவில் இடம் கிடைத்ததும் சன்னல் ஓரத்தில் இடம் கிடைக்க வேண்டுமே என்று கவலைப்படுகிறான்.
சன்னல் ஓரத்தில் இடம் கிடைத்ததும் சன்னல் கதவு சரியாக இயங்க வேண்டுமே என்று கவலைப்படுகிறான். இப்படி கவலைக்கு குறைவே இல்லை. குழந்தைகளுக்கு விளையாட்டு சாமான் இல்லையே என்று கவலை. சிறுவர்களுக்கு பள்ளிக்கு செல்ல வேண்டியிருக்கிறதே என்று கவலை. பொறுப்பற்ற இளைஞர்களுக்கு காதலி கிடைக்கவில்லையே என்ற கவலை. காதலி கிடைத்தாலும் நண்பன் காதலி போல் அழகாயில்லையே என்ற கவலை. காதலி அழகாயிருந்தாலும் நம் விருப்பத்துக்கு இணங்க மறுக்கிறாளே என்ற கவலை. பொறுப்புள்ள இளைஞர்களுக்கோ வேலை கிடைக்கவில்லையே என்ற கவலை. வேலை கிடைத்தாலும் நல்ல வேலை கிடைக்கவில்லையே என்ற கவலை. நல்ல கம்பெனியில் வேலை கிடைத்தாலும் நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கவில்லையே என்ற கவலை. நல்ல சம்பளத்தில் நல்ல கம்பெனியில் நல்ல வேலை கிடைத்தாலும் நண்பர்களை விட அதிக சம்பளம் வாங்கவில்லையே என்ற கவலை. அதிக சம்பளம் கிடைத்தாலும் வெளிநாட்டில் வேலை கிடைக்கவில்லையே என்ற கவலை. இப்படி எல்லோருமே கவலைப்படுகிறார்கள். இப்படி மனிதனுக்கு ஓயாத கவலை. அடுத்தவனோடு உன் வாழ்வை ஒத்து பார்த்து வருந்தாதே. ஒவ்வொரு பிறவிக்கும் காரணம் வேறு. குண்டூசி பிறந்ததன் காரணம் வேறு, கடப்பாறை பிறந்ததன் காரணம் வேறு. குண்டூசி கடப்பாறையை நோக்கக்கூடாது, கடப்பாறை குண்டூசியை நோக்கக்கூடாது. அதுபோல நீ அடுத்தவரை போல் ஆக முயன்றால் உன்னை தொலைத்து அல்லல் படுவாய், மகிழ்ச்சியை தொலைத்து துன்பப்படுவாய். உனக்கென இறைவன் ஒதுக்கி வைத்தது உன்னிடம் வந்து சேரும் நிச்சயம். கவலை என்னும் உயிர் உருக்கியை உன்னிடமிருந்து வெளியேற்று. கண் காணாத இடத்துக்கு தூர விரட்டியடி. ஒளிமயமான நிகழ்காலத்தை ஒன்றாய் இருந்து அனுபவி. அக்கரைக்கு இக்கரை பச்சை, இக்கரைக்கு அக்கரை பச்சை. இந்த உண்மை புரியாத மனிதன் இருப்பதை அனுபவித்து மகிழ்வது இல்லை. செத்துப்போன பிணத்தை வைத்து எந்த மனிதனும் வாழ்வதில்லை. ஆனால் இறந்த கால கொடுமைகளை எந்த மனிதனும் ஏனோ மறப்பதில்லை. எனவே அவனுக்கு எப்போதும் நிம்மதி கொஞ்சமும் இருப்பதில்லை. இந்த கணத்தில் வாழும் முறையை மனிதன் சற்று கடைபிடித்தால் மகிழ்ச்சியோடு இருக்கலாம், நிம்மதியோடும் இருக்கலாம். எல்லா நல்லவற்றையும் இறைவன் குறைவின்றி தந்திருந்தாலும் கூட மனிதன் இருப்பதையெல்லாம் அனுபவிக்காமல் இல்லாத ஒன்றை தேடியே ஓடுகின்றானே ஏன்? இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும் இலக்கணம் அறியாதது ஏன்? இதைத்தான் விதி என்பதா? கடவுள் தந்த காலத்தை முழுவதுமாக அனுபவி. கடவுள் தந்த பிறவியை இன்பமாக அனுபவி. கடவுள் தந்த வசதிகளை பிறர் மகிழ அனுபவி. கடவுள் தந்த வாய்ப்புகளை இனிதாக பயன்படுத்திக் கொள். கடவுள் தந்த உறவுகளை இனிதாக அரவணைத்துச் செல். கடவுள் தந்த உடலை, உனது இந்த வாழ்வை கடவுள் தந்த பரிசாக களிப்புடனே ஏற்றுக்கொள். முறையாக பயன்படுத்து. கவலைப்படுவதால் லாபம் இல்லை. கவலையோடு வாழுவதும் களிப்புடனே வாழுவதும் இரண்டும் மனிதா உன் கையில். மகிழ்ச்சியுடனே வாழ்வதொன்றே மனித பிறவியின் நோக்கம். மரணம் வரும் நேரம் கூட மகிழ்ச்சியோடு நீ வாழ்ந்திடலாம். நிகழ்காலமே நிஜம், நிகழ்காலமே நிதர்சனம். எனவே எல்லா கவலைகளையும், எல்லா ஏமாற்றங்களையும், எல்லா எதிர்பார்ப்புகளையும், எல்லா இழப்புகளையும், எல்லா தோல்விகளையும், எல்லா கோபங்களையும், எல்லா வஞ்சகங்களையும், எல்லா தவறுகளையும் தூக்கி மூட்டை கட்டி வைத்துவிட்டு இந்த கணம் முதல் மகிழ்ச்சியாக இரு. இப்படியே இனி ஒவ்வொரு கணமும் மகிழ்ச்சியாக இரு. உனது மகிழ்ச்சி தொடரட்டும். உனது வாழ்வின் கடைசி கணத்தின் போது கூட உன் மனமும் முகமும் மகிழ்ச்சியாகவே இருந்திடல் வேண்டும். இதுவே இறைவனின் ஆசை, இதுவே பெற்றோரின் ஆசை, இதுவே எல்லோரின் ஆசை.
குகனே, நீ எண்ணும் இந்த எண்ணமே உனது கடைசி எண்ணமாக இருக்கலாம். எனவே உனது எண்ணம் நல்லதாக இருக்கட்டும். நீ பேசும் இந்த பேச்சே உனது கடைசி பேச்சாக இருக்கலாம். எனவே நீ பேசுவது நல்லதாக இருக்கட்டும். நீ செய்யும் இந்த செயலே உனது கடைசி செயலாக இருக்கலாம். எனவே முக்கிய கடமைகளை உடனே செய்துவிடு. நீ உண்ணும் இந்த உணவே உனது கடைசி உணவாக இருக்கலாம். எனவே நீ உணவை நன்கு ருசித்து சாப்பிடு. நீ வெளிவிடும் இந்த மூச்சே உனது இறுதி மூச்சாக இருக்கலாம். எனவே மூச்சை நன்றாக இழுத்துவிடு. நீ மனத்தை முகர்வது இதுவே கடைசியாக இருக்கலாம். எனவே நறுமணங்களை இப்போதே முகர்ந்து பார்த்துவிடு. நீ விழித்தெழுந்த இந்த நாளே உனது கடைசி வாழ்நாளாக இருக்கலாம். எனவே இன்று முழுவதும் மகிழ்ச்சியாக வாழ்வாயாக. நீ எடுத்து வைக்கும் இந்த காலடியே உனது இறுதி நடையாக இருக்கலாம். எனவே நீ செல்லும் இடம் நல்லதாக இருக்கட்டும். நீ நன்றாக பார்ப்பது இதுவே கடைசி முறையாக இருக்கலாம். எனவே இப்போதே எல்லா அழகையும் பார்த்து ரசித்துவிடு. நீ மனைவியிடம் பேசும் இந்த பேச்சே உனது கடைசி பேச்சாக இருக்கலாம். எனவே நீ பேசும் பேச்சு கனிவாக இருக்கட்டும். உன் மனைவி பேச நீ கேட்பது இதுவே கடைசி முறையாக இருக்கலாம். எனவே அவள் பேசுவதை பரிவுடன் கேள். உன் மனைவியுடன் நீ கொள்ளும் உறவு இதுவே கடைசி முறையாக இருக்கலாம். எனவே உறவில் அவளை மகிழச் செய். நீ தர்மம் செய்வது இதுவே கடைசி முறையாக இருக்கலாம். எனவே செய்யும் தர்மத்தை இறை பணியாகச் செய். உன் கைகள் செயல்படுவது இதுவே கடைசி முறையாக இருக்கலாம். எனவே கொடுக்க வேண்டியதை எல்லாம் கொடுத்துவிடு. நாம் சந்திப்பது, நாம் ஒன்றாக இருப்பது, சிரிப்பது, மகிழ்வது, உண்பது, பேசுவது, உறங்குவது இவையெல்லாம் இதுவே கடைசி முறையாக இருக்கலாம். எனவே பிரியும் முன்பு புன்னகையுடன் பிரிந்து செல். நீ பயணம் செய்வது இதுவே கடைசியாக இருக்கலாம். எனவே பயணத்தை இனிமையாக்கி அனுபவி. நீ பெற்ற இந்த பிறவியே உனது கடைசி பிறவியாக இருக்கலாம். எனவே இந்த பிறவியிலேயே தெய்வமாக முயற்சி செய். தெய்வமாகு. நீ பென்ஷன் வாங்குவது இதுவே கடைசி முறையாக இருக்கலாம். எனவே பென்ஷன் வழங்கும் அரசுக்கு நன்றி சொல். உன் குழந்தைகள் உன்னை பார்ப்பது இதுவே கடைசி முறையாக இருக்கலாம். எனவே அவர்களை பிரியும் முன் ஆசி வழங்கு. நீ உறங்கச் செல்லும் இந்த இரவே உனது கடைசி இரவாக இருக்கலாம். எனவே உறங்கும் முன் அனைத்தையும் இறைவனிடம் ஒப்பித்து விடு. உன் இதயம் துடிப்பது இதுவே கடைசி துடிப்பாக இருக்கலாம். எனவே துடிப்பு அடங்கும் முன் உன் உடல் தந்த பெற்றோர்க்கும், அறிவு தந்த ஆசானுக்கும், உணர்வினை எழுப்பிய குருவுக்கும், உறவு தந்த உற்றோர்க்கும், வாழும் வளம் தந்த ஊர்க்கும் உலகுக்கும், உதவிய அனைவருக்கும், எல்லாவற்றுக்கும் மூலமான இறைவனுக்கும் நன்றி சொல். நன்றி சொல்.